Today it's breakfast day. Breakfast day. It's the breakfast time. So today simple dish only, but it's exotic. You know why? With my husband, Indian husband, I think it's your first time to eat this exotic food, ilocano food. So I'm gonna show you guys. இன்னைக்கு நான் ஒரு எக்ஸாட்டிக் டிஷ் சொல்கிறேன் ஓகேங்களா. அது இங்கே ஃபிலிப்பைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரை வகையை சேர்ந்தது தான். இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய மதர் என்னோட குக் பண்ணது சலுயத் பாக்சியோனா சலுயத்னு இங்கே உள்ள நேமில் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், திஸ் இஸ் இட். நல்லா ஹாட்டாக இருக்குது. இது பாக்சியோனா சலுயத் இங்கே உள்ள நேமு. இது வந்து ஒரு கீரை வகையை சேர்ந்தது தான். பார்த்தீங்கன்னா இது சாப்பிடும் போதே தண்ணியில் போட்டு வேக வச்சு வினிகர் black pepper they will add and just boil, அதாவது ஜஸ்ட் குக் பண்ண மட்டும், அதாவது லைட்டாக வேக தான் வைப்பாங்க ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா வலுவலுன்னு இருக்கும், ரொம்ப லைக் லிட்டில் பட் ஸ்டிக்கி ஆல்சோ. சரி அந்தளவுக்கு காரம் எதுவுமே கிடையாது. நான் டேஸ்ட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். குவாலிட்டி டேஸ்ட் ரொம்ப உப்பெல்லாம் இல்லை, கரெக்டாக மீடியம் லெவல் நல்லாயிருக்கு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டாங்க. இருக்குது கீரை, ஆனால் நம்ம இந்த மாதிரி குக் பண்ண மாட்டோம். இன்னொன்று நான் காமிக்கிறேன். இது வந்து சிக்கன் கறி தான். சிக்கன் கறி ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கோகோனட் மில்க் ஆட் பண்ணது, ரொம்ப காரம்லாம் இருக்காது, நார்மல், ஜஸ்ட் லிட்டில் பட் ஸ்பைசி, நாட் டூ மச். இங்கே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ரைஸோட சில்லி ஆட் பண்ணுவாங்க, பச்சை மிளகா. இதுதான் நம்ம காரத்துக்கு நம்ம சாப்பிட்றது பார்த்திங்கன்னா மசாலா நிறையா சேர்ப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் க்ரீன் சில்லி மட்டும்தான். ஓகே ஓகே நான் கொஞ்சம் இதை வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். சாஸ் பாருங்க, ஜஸ்ட் அதோட சாஸ் மட்டும்தான். நம்மெல்லாம் இப்படி குழம்போடு சேர்த்து சாப்பிடுவோம், ஆனால் இங்கே டிஃப்ரெண்ட். எனக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும், ஸோ அதனால் இதோட வச்சு காரத்துக்காக சொன்ன மாதிரியே வலுவலுன்னு தான் இருக்கும். இந்த தண்ணியோட சேர்த்து சாப்பிடும் போது கண்டிப்பாக வலுவலுன்னு இருக்கும். இந்த வெண்டைக்காய் வலுவலுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி தான். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஐ ஹோப் எவ்ரி ஒன் லைக் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் கமெண்ட் அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் அவர் சேனல். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அந்த சேனல் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன் ஓகேங்களா. இந்த மாதிரி சப்போர்ட் ஓகேங்களா. ஓகே, தேங்க்யூ. Ilocano dish. So I let my husband try this one. He like a little bit but not that much, but it's okay. First time at least he will eat some. We call it this exotic because very rare we get this one. Some they don't like, some also they like, because for us we also already do this one. We already eat since we already small, so I let him try. So okay, thank you for watching.